ஸ்நாக்ஸ் செய்ய வெல்கம் டு பார்மிஸ் கிச்சன். இன்றைக்கி சொரக்காய் வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க. சொரக்காய் திருவி எடுத்துக்கலாம். 2 உருளைக்கிழங்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வெங்காயம் பொடிசாக கட் பண்ண வெங்காயம் ஒரு கப் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். அரிசி மாவு ஒரு சின்ன கப்பு போட்டுக்கலாம். நம்ம எவ்வளோ சொரக்காய் உருளைக்கிழங்கு எடுத்துமோ அதுக்கு ஏற்ற மாதிரி பச்சரிசி மாவு ஒரு சின்ன கப்பில் போட்டுக்கலாம். கறிவேப்பிலை கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பெருங்காயம் 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சொரக்காய் ஈரன்றதால கோல்டு இருந்தனால பெருங்காயம் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. தண்ணி ஊற்றாத எனக்கு சொரக்காய் தண்ணி இருக்குல்லையே அதிலே போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ப்ரெட் காம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் பெரிய கப்பில் 1/2 கப்பு போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கின்னு நம்மளுக்கு எந்த தட்டையை வடை மாரி வேணுமோ உருண்டை வேணுமோ இல்லை ரோல் மாதிரி வேணும்னா கூட எந்த நம்மளுக்கு எப்படி விருப்பமோ அது மாதிரி செய்து எடுத்துக்கலாங்க. நான் ரோல் மாதிரி தான் செய்ய போகிறேன். இந்த மாதிரி ரோல் மாதிரி செய்து எல்லாத்தையும் ரோல் மாதிரி செய்து ஒரு தட்டில் வச்சுக்கலாங்க. கையில் எண்ணெய் தடவின்னு இது மாதிரி சின்ன சின்ன சைஸ் நம்மளுக்கு எப்படி சைஸ் வேணுமோ அந்தளவுக்கு சைஸ் செய்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாங்க. இது மாதிரி எல்லாம் இது மாதிரி செய்து தட்டில் எடுத்து வச்சுன்னு ரோல் பண்ணி வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காயட்டுங்க. எண்ணெய் காஞ்சோடனே ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம ஒரே மாதிரி செய்து கொடுக்க இந்த மாதிரி இது வித்தியாசமாக செய்து கொடுத்தோம்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு சொரக்காய் இந்த மாதிரி ஈவினிங் சமையல் செய்து நீங்கள் செய்து பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு பக்கம் ப்ரௌன் கலர் ஆனால் இன்னொரு பக்கம் திருப்பிக்கலாம். அடுப்பு சிம்லேயே வச்சு செய்யணும். மேலே கறிக்கிடும் உள்ளே வேகாமல் இருக்கும். அதை சிம்லேயே வச்சு செய்யலாங்க. வேறு 2 பக்கமும் திருப்பி போட்டு செவந்துடுச்சு எடுத்துடலாங்க. இந்த மாதிரி எல்லா ரோல் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்து வச்சு இந்த மாதிரி சொரக்காய் ரோல் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா மொறு நல்லா ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் செய்து பாருங்கள்.